வணக்கம். மஞ்சுளா தேவி முருகேசன் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் சென்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எழிலரசங்கிறவர் ஒரு டவுட் கேட்டிருக்காரு. எக்ஸ்பிளைன் வாஸ் குட், ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அபவுட் அடாப்டிவ் அண்ட் நெஸ்டட் ஃபேமிலிஸ்னு கேட்டிருக்காரு. ஓகே, இந்த இதில் அடாப்டிவ் ஃபேமிலிஸை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகே, அடாப்டிவ் ஃபேமிலிஸ் அப்படின்னா என்ன ஆக்சுவலாக? இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று, சர்க்குலர் ஸ்ட்ரக்சர் ஒன்று இங்கே இருக்குது. ஓகே, பட் இதோட ரெக்டாங்குலர் ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலராக இருக்குது ஷேப்ஸ். பட் அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. இங்கே போகும்போது நமக்கு வேறு மாதிரி இதெல்லாம் ஆகலை. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் ஒவ்வொரு வேறு ஷேப்பில் உள்ளதுக்கும் நான் க்ரியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேப் ஆக்சுவலாக ரெக்டாங்குலர் ஷேப் கிடையாது. ஓகேங்களா? இந்த ஏரியாலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஆனாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே கீழே பாருங்கள். ஓகே, ஸோ இது எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க? இதுதான் இந்த அடாப்டிவ் ஃபேமிலியோட கான்செப்ட். ஓகே, ஒரு ஃபேமிலியை நான் க்ரியேட் பண்ண போகிறேன். அது என்னென்னா நான் எந்த ஸ்ட்ரக்சரில் வைக்கிறேன்னா அதோட இதை எடுத்துக்கிட்டு அந்த ஃபேமிலி அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து அடாப்டிவ் ஃபேமிலி. ஸோ இப்போ அது எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா டிஃபால்ட்டு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு இது ஃபுல்லாக மாசிங் அண்ட் சைட்டில் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இங்கே போயிட்டு ஸோ மாஸ் ஃபார்ம் அண்ட் ஃப்ளோஸுங்கிறத எனேபிள் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இன்பிளேஸ் மாஸ். ஓகே, இதை நான் செலக்ட் பண்ணுறேன். இங்கே பிளேஸ் மாஸுங்க சில ஐட்டங்கள்லாம் இருக்குது, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். பட் இப்போ வந்து அடாப்டிவ் ஃபேமிலிங்கிறதுனால இதை மட்டும் நான் எடுக்கிறேன். ஸோ அடாப்டிவ் ஃபேமிலியில் இன்பிளேஸ் மாஸ் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாசிங் சைட்டோட அட்வான்டேஜ் என்னென்னா என்ன வேணாலும் நான் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ரெகுலர் ஷேப்ஸ் தான் நான் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், ரெஃபரன்ஸ் பிளேன் நான் கொஞ்சம் வரைஞ்சிக்கிறேன். ஓகே, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஸ்ட்ரக்சரே வரைய போகிறோம். ஸோ இங்கேருந்து இங்கே ஒரு ரெஃபரன்ஸ் பிளேன். ஸோ இதை செலக்ட் பண்ணி நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி மல்டிபிள். ஸோ இங்கேருந்து எல்லாமே ஒரு 10 feet, இல்லை ஒரு 20 feet கொடுப்போம். ஓகே, 20 ஒரு 20 மொத்தம் நம்ம 5 இது க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, ஸோ ஒவ்வொன்றுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், நேம் பண்ணிக்கிறேன். ஓகே, இது வந்து ரெஃபரன்ஸ் பிளேன் 1. ஏன்னா அப்போ தான் எனக்கு அங்கே நான் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். 2 3 4 5 ரைட். இப்போ எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், எனக்கு தேவையான ஸ்ட்ரக்சர்ஸ் நான் வரைய போகிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பிளேனை செட் பண்ணிக்குவோம். செட் போயிட்டு பிளேன் 1. ஸோ என்ன வியூ வேணும்னு கேட்கும், நார்த் வியூ. ஸோ இப்போ நான் ஒரு லைனை வரைஞ்சிக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ப்ளைன். ஓகே, இதான் நமக்கு தேவையான இதெல்லாம் இது பண்ண முடியும். பண்ணிவிட்டு இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, ட்ரா ஆன் ஒர்க் பிளேனுங்கிறது எனேபிள் ஆகிருக்கான்னு பாருங்கள். அதை எனேபிள் பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ இப்போ என்னோட கோடு எண்டு. ஓகே, ஸோ என்ன ஷேப் வேணும் எப்படி வேணுமோ நான் வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சாச்சு. அடுத்து செட், ரெண்டாவது பிளேன் நான் செட் பண்ணிக்கிறேன். ஓகே, ரெண்டாவது பிளேன் செட் பண்ணிக்கிறேன். திருப்பி லைன். ஸோ என்ன வேணும், திருப்பி ஸ்ப்ளைன் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இது ஸ்ப்ளைன் த்ரூ பாயிண்ட்ஸ். ஓகே, அதை எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பாயிண்ட்ஸ் வழியாக போகிற மாதிரி, அப்போ தான் நமக்கு ஷேப்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ அடுத்து ட்ரா ஆன் ஒர்க் பிளேனுங்கிறது எனேபிள் பண்ணிக்கிறேன். ஸோ பாயிண்ட் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இல்லைனா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். செட்டு, அடுத்து திருப்பி பிளேன் 3. ஸோ நான் இந்த மாதிரி என்ன ஷேப்ஸ் வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். திருப்பி ஸ்ப்ளைனு.
இங்கே வச்சுருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும்லாம் கிடையாது. ஓகேங்களா? இதில் நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ் வேறு இருக்கலாம், அதில் நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ் வேறு இருக்கலாம். ஓகே, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஓகே, வரைஞ்சிக்குவோம். அடுத்து செட்டு ஒரு பிளேன் 5 ஒரு லைன் எடுத்துக்கிறேன். இதுலேருந்து இதுக்குள்ளே எடுத்துக்கிறேன். ரைட், முடிச்சுட்டு 3D வியூவில் பார்ப்போம். நம்ம போயிட்டு 3D வியூவில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த லைன் வந்து எங்கேயோ இருக்குது. ஸோ அந்த லைனை கரெக்டாக பாயிண்டில் டச் ஆகணும். டச் ஆனால் தான் உங்களுக்கு அங்கே க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? டச் ஆகலைன்னா க்ரியேட் ஆகாது. ஓகே, இப்போ எல்லா பாயிண்ட்ஸும் இப்போ நீங்கள் கூட லெவல் 1 வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா கூட நீங்கள் ஒன்றும் இல்லை, இதை அப்படி செலக்ட் பண்ணிக்கிட்டு மூவ் டூலை யூஸ் பண்ணிங்கன்னா மூவ் ஆகும். ஓகேங்களா? இல்லை எனக்கு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே போய்ட்டு க்ரியேட் ஃபார்ம், சாலிட் ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. ரைட், இப்போ நமக்கு சாலிட் ஃபார்ம் க்ரியேட் ஆகிடுச்சு. திருப்பி ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே போனீங்கன்னா டிவைட் சர்ஃபேஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா யூ கிரிட் எவ்வளோ வேணும், வி கிரிட் எவ்வளோ வேணும். ஓகே, இந்த பேட்டர்ன்ஸையும் கூட நீங்கள் போய்ட்டு செலக்ட் பண்ணி ரெக்டாங்கிள்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு வந்து வி கிரிட்டில் ஒரு 30 வேணும். ஸோ நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் கொடுத்துக்கிறேன், என்ன வேணுமோ கொடுத்தாச்சு. கொடுத்து இப்போ எனக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன், இதுக்கு தேவையான அடாப்டிவ் ஃபேமிலி நான் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ நியூ ஃபேமிலி இங்கிலீஷ் 1. ஸோ கர்டன் பேஸ்ட், கர்டன் பேனல் பேட்டர்ன் பேஸ்ட் இருக்குது. ஸோ இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கிரிட்டை நான் செலக்ட் பண்ணுறேன். ரெக்டாங்கிள் இருக்காங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு இப்போ செட். ஸோ எந்த பிளேன் வேணுமோ நான் செட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு எனக்கு தேவையான ஒரு சர்க்கிள் ஷேப், ஆர்ட் ஷேப் பண்ணலாம். பட் நான் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் சர்க்கிள்ங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக நான் சர்க்கிள் எடுக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணும்போது என்ன ஷேப்ஸ் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சர்க்கிள் வரைஞ்சிட்டு என்டையராக எல்லாத்தையுமே நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே க்ரியேட் ஃபார்ம் இருக்கும், கொடுத்தீங்கன்னா ஃபார்ம் க்ரியேட் ஆகிடும். இப்போ இதை செலக்ட் பண்ணிவிட்டு நான் மெட்டீரியல் கொடுக்க போகிறேன். ஓகே, கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒவ்வொன்றா நீங்கள் செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மெட்டீரியல் போய்ட்டு எனக்கு வுட்டு தான் வேணும் அப்படின்னா வுட்டு எடுத்துக்கிறேன், வுட்டுன்னு கொடுக்குறேன். ஸோ வுட் ஃப்ளோரிங் இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன். ஓகே, அல்லது இதை எடுத்துக்கோம். ஓகே, வுட் ஸ்டேக்குங்கிறத கொடுத்துட்டு அப்ளை. ஓகே ஓகே, இப்போ ரியலிஸ்டிக்கில் வச்சு பார்ப்போம் நமக்கு எப்படி இருக்குது மெட்டீரியல். ஓகே, ஸோ இந்த ஷேப்பில் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா லோட் இன்ட்டு ப்ராஜெக்ட். ஓகே, இப்போ 3D வியூவில் போய்ட்டு இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ரெக்டாங்கிள் இருக்கும், அதுக்கு பதில் ஃபேமிலி 2. ஒரு நிமிஷம் ரீஜென்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ போய்ட்டு திருப்பி இங்கே போய்ட்டு ரியலிஸ்டிக்னு கொடுங்க. ஓகே, நம்ம அங்கே கொடுத்தது என்ன இது கொடுத்துருந்தோமோ வந்துருச்சு. ஸோ இப்போ எனக்கு இந்த இடத்துல இந்த கிரிட்டு எனக்கு வேணாம். ஓகே,
இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் ஃபினிஷ்னு கொடுத்துட போகிறேன். ஓகே. ஸோ இப்போ எனக்கு டெம்ப்ளேட் கொஞ்சம் மாற்றினா தான் எனக்கு இதாகும். ஓகே, திருப்பி இதில் போயிட்டு திருப்பி நார்மல் டெம்ப்ளேட்டுக்கு கொண்டு வந்துக்கிறேன். ரியலிஸ்டிக். ஓகே, இப்போ எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் தெரியுது. ஸோ இங்கே ஒன்றும் இல்லை, மாசிங்கன் சைடில் போயிட்டு ஸோ இதை ஆஃப் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ எனக்கு இந்த பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஷேடோ தெரியுது. ஷேடோ வேணும்னா இங்கே போய்ட்டு ஷேடோ ஆஃப்னு கொடுத்தீங்கன்னா ஷேடோ வராது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு இதான் அடாப்டிவ் ஃபேமிலி. ஷேடோ ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த இடத்துலலாம் பாருங்கள், நம்ம க்ரியேட் பண்ண ஸ்ட்ரக்சரு வேறு வேறு சைஸில் இருக்குது ஒவ்வொன்றும். ஆனாலும் அங்கே என்ன க்ரியேட் பண்ணோமோ அதே எடுத்துருச்சு. ஓகே, ஸோ இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறேன்னா ஒரு ஃப்ளோர் வரைஞ்சிக்கும். லெவல் 1ல் வச்சுக்கிட்டு ஆர்கிடெக்ட் போவோம். ஃப்ளோர், ஸோ லைன், திருப்பி லைன். அப்போ தான் நமக்கு அங்கே திருப்பி லைன், கொடுத்துட்டு ஃபினிஷ். ஓகே, ஃப்ளோருக்கு நம்ம திருப்பி மெட்டீரியல் கொடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே தெரியும் ஃப்ளோர் ஜென்ரிக் டைப். மெட்டீரியல் கொடுக்கணுன்னா எடிட் டைப்பில் போயிட்டு ஸ்ட்ரக்சரில் தான் போய் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். இங்கே போயிட்டு நான் வந்து டைல்ஸுங்கிறத எடுத்துக்கிறேன். ஸோ டைல் குவாரி, பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது ரெடி ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இப்படி தான் வந்து அடாப்டிவ் ஃபேமிலி யூஸ் பண்ணி என்ன ஷேப்ஸ் வேணுமோ க்ரியேட் பண்ணிக்க முடியும். இதுதான் அடாப்டிவ் ஃபேமிலியோட வேலையும் கூட. ஓகேங்களா? ஸோ பாருங்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதில் நெஸ்டட் ஃபேமிலினா என்னங்கிறத சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ.